உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு, கருப்பு சுண்டல் இந்த 2 இருந்துச்சுன்னா இந்த ஸ்நாக்ஸ் ஈஸியாக செஞ்சு கொடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லாவே பிடிக்கும். இந்த கொண்டக்கடலை வந்து 1 டம்ளர் எடுத்து நான் காலையில் ஊற வச்சுட்டேன். காலையிலேருந்து சாயந்தரம் ஒரு 4 மணி இருக்கும். அந்த டைமில் இந்த ஸ்நாக்ஸு செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தேன். அவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னா, இந்த கொண்டக்கடலை ஊற வச்ச கொண்டக்கடலை, அப்புறம் ஒரே ஒரு பெரிய சைஸு உருளைக்கிழங்கு இந்த 2யும் வேக வச்சு எடுத்துட்டேன். அப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு, அதில் ஒரு பெரிய சைஸு வெங்காயம். உங்களுக்கு வெங்காயம் நிறைய வேணும்னா போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரே ஒரு பெரிய சைஸு வெங்காயம் போட்டேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா அதுவும் 1 ஸ்பூன். இந்த 3யும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இது செஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா கலந்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி இதை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஸ்நாக்குக்கு வந்து அந்த சட்னி மாதிரி இருக்கும். அது தொட்டுக்கிறதுக்கு அதை செஞ்சு இந்த ஸ்நாக்கோட நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அது இந்த சட்னி கூட நீங்கள் அது தொடாமல் சாப்பிட்டா கூட அது கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம மிளகாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் அதுவே கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஸோ காரம் நல்லா சாப்பிட்றவங்களுக்கு இது நல்ல ட்ரீட்டாக இருக்கும். ஸோ அந்த சட்னியை அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நான் ஒரு தோசைக்கல் வச்சு அதை காயத்துக்கு வச்சுருக்கேன். இப்போது அந்த மாவை வந்து நல்லா இந்த மாதிரி கொழுக்கட்டை சைஸில் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அப்படி வச்சுக்கோங்க. பட் இப்படி இருந்தால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து எண்ணெய் ஊற்றி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி நான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அந்த சட்னி இருக்கு இல்லைங்களா, புதினாவும், கொத்தமல்லி, மிளகாய், ஒரு சின்ன சைஸ் இஞ்சி அதை போட்டு நான் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதோட கேர்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற கேர்டாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பட் என்கிட்ட இந்த ஸ்நாக்ஸ் செய்யும்போது அப்படி ஒரு நல்லா கெட்டியாக இல்லை. ஸோ கடையில் வாங்கின அந்த கேர்டு தான் இருந்துச்சு. ஸோ அந்த சட்னி, அந்த கேர்டு இந்த 2யும் மிக்ஸ் பண்ணி இந்த ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதோட கொஞ்சம் டிப் பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் ஃபீல் நல்லா இருந்துச்சு. இதை நான் வந்து கொடுத்து என் பசங்கக்கிட்ட கொடுத்தேன். அவங்களும் ரிவ்யூ சொல்லியிருப்பாங்க. இதை முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். அதான் நான் இந்த வீடியோடவே சேர்த்து அதையும் சேர்த்து போட்டுட்டேன். இந்த மாதிரி இந்த சட்னியோட அந்த கேர்டை நல்லா மிக்ஸ் பண்ணி தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு. இல்லை இந்த கேர்டு வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் அந்த சட்னியோடு சாப்பிடுங்க. ஆனால் மிளகாயோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாயை. ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். அந்த சட்னி வந்து கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி விட்டுட்டேன். நீங்கள் கெட்டியாக செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச்.